நல்ல புள்ள ஐயா சொல்ல வேலை இல்ல வெக்கெல்ல நேனி மெல்ல புள்ளவாய் பெரி கட்டுமல்ல மட்டத்தி அந்தை பாப்பொல்ல காதல் சொல்லங்க மட்ட கொஞ்ச தமிழ அங்கே இங்கே வாருங்க பத்தவத்துல பட்டர்கா இரி வட்டன பெலுந்தா இரி மல்லிய கெல்ல குரு குரு கூட்டரை பெட்டங்கா சப்பல கலம்பா Get sulu sulu helicopter yaranga vai pakiela namatla illa unot noya namma ya ting hadu samba kanda samba so motive ida ya lagi motive ida ya lagi